ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். நாங்கள் நெக்ஸ்ட்டாக ஊட்டியில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, சாக்லேட் ஃபேக்ட்ரியையும் டீ தூள் ஃபேக்ட்ரியும் தான் பார்க்க போனோம். ஃபஸ்ட்டு சாக்லேட் ஃபேக்ட்ரி, அதுக்குள்ளே என்ட்ரி ஆகிறோம். ரெண்டுமே பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு சாக்லேட் நம்ம ஈஸியாக வாங்கி சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிடுறோம். ஆனால் அந்த சாக்லேட் உள்ளே எப்படி உருவாகி வருதுன்ட்டு இந்த இடத்துக்கு போனால் பார்க்கலாம். இங்கே என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரலும் ஒரு சாக்லேட் எப்படி உருவாகுதுன்னு சொல்லிட்டு இங்கே பார்க்குறோம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு சாக்லேட் உருவாகிறதுல இவ்வளோ வேலை இருக்கான்னு சொல்லிட்டு இங்கே போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. ஒரு சாக்லேட் ஃபஸ்ட்டு எப்படி அதை ரெடி பண்ணுறாங்க, எப்படி அதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எப்படி அதை முடிக்கிறாங்க அப்படின்ற வரலும் அந்த மிஷின்ஸு அதெல்லாம் இங்கே இருக்குது. அது பாருங்கள், இந்த வீடியோலாம் காட்டுறாங்க, அதை பற்றி சொல்கிறாங்க எப்படி அது உருவாகுது அப்படின்ட்டு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை பார்க்கும்போது இந்த சாக்லேட் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது ஃபஸ்ட்லேருந்து எண்டு வரலும் நம்ம பார்த்துனே போகலாம். இந்த இடத்துல நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இந்த சாக்லேட் எப்படி உருவாகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது லாஸ்ட்டில் நம்மளுக்கு இது டேஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த சாக்லேட் கொடுக்குறாங்க. அதுவும் சூப்பராக இருக்குது. அங்கேயே டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே நம்ம சாக்லேட் வாங்குகிற இடமும் இந்த இடத்துல இருக்குது. இதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு போகும்போது அங்கேயே சாக்லேட் எல்லாம் நிறைய சேல்ஸ் பண்ணுறாங்க. தேவைப்பட்டால் நம்ம வாங்கிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகுது சாக்லேட்டு. பார்க்கவே செம்மையாக இருக்குது. நாங்களும் ரொம்ப இதை பார்த்துனே போகிறது ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணோம். எவ்வளோ அழகாக ஒரு சாக்லேட் ரெடியாகி வெளியில் வருதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட் டைம் அங்கே போய் தான் பார்த்தோம். ஊட்டிக்கு போனால் இந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். ஒரு சாக்லேட் எவ்வளோ அழகாக ரெடியாகி வெளியில் வருது நம்ம டேஸ்ட் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ட்ரே மாதிரி இருக்குது பாருங்கள், இதில் ஊற்றிடுவாங்க போல். லாஸ்ட்டாக சாக்லேட் ரெடியாகி வெளியில் வருது. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வரும்போது சாக்லேட் கொடுத்தாங்க எங்களுக்கு டேஸ்ட் பண்ணுறதுக்காக. பாருங்கள், இந்த இடத்துல சாக்லேட் கொடுக்குறாங்க. இது என் பையன் எடுத்து காட்டுறா பாருங்கள். சூப்பரான சாக்லேட் கிடச்சிச்சு. டேஸ்ட் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. சாக்லேட் ஃபேக்ட்ரியை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு டீ தூள் ஃபேக்ட்ரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு போயின்னு இருக்கோம். ஒரு டீ நம்ம ஈஸியாக வீட்டில் போட்டு குடிக்கிறோம். அந்த டீ தூள் எப்படி உருவாகி வெளியில் வருதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல போய் பார்க்கலாம். வெளியில் பாருங்கள், டீ தூள் இலையை நல்லா காய வச்சுருக்காங்க. காயறதுக்காக நெல்லையே நல்லா இது பண்ணி வச்சுருக்காங்க இந்த இடத்துல டீ தூள் இலையை. இங்கேயும் என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுக்கணும். என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் உள்ளே போகிறோம். நாங்கள் இந்த இடத்துக்கு போகும்போது டைம் ஒரு 5 o'clock மேலே இருந்தது. அப்போவே அந்த கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்தது. லைட்டாக குளிரவும் செஞ்சது. அந்த நேரத்துலையே நான் சொன்னேன்ல ஏற்கனவே 6 o'clock இருட்டிடும் அப்படின்ட்டு. இப்போ ஸ்டெப்ஸ் வழியாக கொஞ்சம் மேலே போகிறோம். இந்த கிளைமேட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குது. இந்த நேச்சுரல் அழகை ரசிச்சுனே நாங்கள் டீ தூள் ஃபேக்ட்ரிக்குள்ளே போனோம். ஒரு டீ தூள் எப்படி ரெடி ஆகி வெளியில் வருது அப்படின்றதுக்கான நிறைய வீடியோஸும் அப்புறம் போர்ட்லேயும் நிறைய போட்டு வச்சுருந்தாங்க. அதை பார்த்து படிச்சுனே அந்த வீடியோ கேட்டுனே அந்த டீ தூள் எப்படி ரெடி ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த நேச்சுரல் அழகு பாருங்கள், இந்த இயற்கை எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஊட்டியில் இந்த கிளைமேட்க்கும் இந்த நேரத்தில் இது பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்தது. நெக்ஸ்ட்டு நாங்கள் டீ தூள் ஃபேக்ட்ரிக்குள்ளே உள்ளே என்ட்ரி ஆகிறோம். வெளியிலே பாருங்கள் எவ்வளோ அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. உள்ளே போனோன்னா பெரிய பெரிய மிஷின் எல்லாம் இருந்தது. அந்த டீ தூள் எப்படி ரெடி ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துனே நம்ம பார்த்துனே போனோம். இந்த டீ தூள் எத்தனை முறை அது நைஸாக இது பண்ணி ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இந்த வீடியோவில் இருக்குது. இந்த இடத்துக்கு போகணுன்னா, ஊட்டிக்கு போகணுன்னா இந்த இடத்துக்கு போய்ட்டு பார்த்துட்டு வாங்க.
டீ தூள் வந்து எப்படி ரெடி ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு லாஸ்ட்டாக முடித்து வரும்போது இங்கே உருவாகிற டீ தூள் வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்றதுக்காக அங்கே எல்லாருக்கும் டீ தராங்க. இங்கே சேல்ஸ் பண்ணிட்டு இதோடைய பக்கத்துலேயே வந்து டீ தூளும் சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்மளுக்கு தேவையானது நம்ம வந்து வாங்கிக்கலாம். பாருங்கள் டீ தூள் எப்படி ரெடி ஆகுதுன்னு எவ்வளோ எப்படி தெரிஞ்சு பாருங்கள். க்ரீனாகவும் தெரியுது. கீழே வந்து டீ தூள் வந்து ரெடியாகி வருது. லாஸ்ட்டாக முடிச்சுட்டு வெளியில் போகும்போது எல்லாருக்குமே டீ டேஸ்ட் பண்ணுறதுக்காக கொடுக்குறாங்க. வீடியோஸ் எல்லாம் போயினே இருக்குது. ஒரு டீ தூள் எப்படி ரெடி ஆகுதுன்னு பற்றி அதை பற்றி சொல்லினே இருக்காங்க. நான் வந்து பெரிய பெரிய மிஷின்லாம் வந்து பார்த்துனே போனோம். டீ தூள் எப்படி வெளியில் வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருந்தது பார்த்துட்டு. அவ்வளோ பெரிய பெரிய மிஷின்ஸ் எல்லாம் இருந்தது அந்த இடத்துல. ஒரு டீ தூள் ரெடி ஆகிறதுக்கு எவ்வளோ வேல்யூ அப்படின்ட்டு அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரியுது. டீ வந்து நம்ம ஈஸியாக போட்டு குடிச்சிடுறோம். ஆனால் அந்த டீ தூள் ரெடியாகி வருது, இவ்வளோ ப்ரோசஸிங் நடக்குது. அந்த டீ குடிச்சது டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக ரொம்ப நல்லா இருந்தது அந்த டீ. நெக்ஸ்ட்டு வந்து பார்க்குறதுக்கு சாக்லேட்டும் டீ தூளும் நம்மளுக்கு வேணுன்றது வாங்கிக்கிற அளவுக்கு பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. எவ்வளோ மிஷின்ஸ் இருக்குது. வந்து டீ தூள் வந்து ரெடியாகி வெளியில் வருது. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ நல்லா இருந்தது. டீ தூள் ரெடியாகி வருது. பார்த்துட்டு இந்த இடத்துல தான் டீ தராங்க. லாஸ்ட்டில் எண்டிங்கில் டீ கொடுக்குறாங்க. நாங்களும் வாங்கி சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்பவே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஊட்டிக்கு போனீங்கன்னா இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லா இருக்குது. சுற்றி பார்க்கும்போது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. எல்லாருக்குமே என்ன க்ரீன் டீ வேணும்னா, மசாலா டீ வேணும்னா, இல்லை நார்மல் டீ வேணும்னா எது கேட்டாலும் கொடுக்குறாங்க. நாங்களும் வாங்கி சூடாக குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.